ஃப்ரெண்ட்ஸ் இந்த லிஃப்டர் தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுவும் உள்ளே போயிட்டுருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் அதிகமாக இருக்கும். நாக்கிங் நாய்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இதனால தான் வரும். நான் லிஃப்டர்லாம் எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த ராக்கரோட ஸ்லாஷ் அட்ஜஸ்ட்டை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் ஒரு நான் ரிட்டர்ன் வால்வ் இருக்கும். இந்த வால்வை நீங்கள் கரெக்டாக ஃபிட் பண்ணணும். இதை மாற்றி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லிஃப்டே வந்து வேலை செய்யாது. இது ஏற்கனவே சீட்டிங்கான அந்த ஸ்டெப்பே இருக்கும். அதை நீங்கள் பார்த்து கூட ஃபிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லாஷ் அட்ஜஸ்டர் தான். ராக்கரில் வர ஸ்லாஷ் அட்ஜஸ்டரோட ப்ளே இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய்ஸ் இருந்தது. சுத்தமாக தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.